வாங்க சூப்பரா சிக்கன் பிரியாணி பண்ணலாம். இப்போ நம்ம வீட்டுக்கு சிக்கன் பிரியாணி பண்ண போறோம்னா அழகா குக்கரை வச்சு 2 விசில விட்டு பிரியாணி பண்ணிடுவோங்க. ஆனா கெஸ்ட் வந்துட்டாங்க ஒரு பண்டிகை டயத்துல அப்படின்னும் போது நம்ம பெரிய பாத்திரத்தை யூஸ் பண்ணி தான் பிரியாணி பண்ணணும். இப்போ பெரிய பாத்திரத்துல எப்படி பிரியாணி பண்ணலாம் அப்படின்றத பத்தி தான் நான் உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ள போய் பிரியாணியை பார்ப்போம். இப்போ பாருங்க, நான் டபரால மசாலாலாம் போட்டு சிக்கனை வேக வச்சிருக்கேன். ஏன் இப்போ இதுல இருந்து காமிக்கிறேன்னா, நம்ம தேவையான பிரியாணிக்கு தகுந்த மசாலா, இஞ்சி, பூண்டு, வெங்காயம், தக்காளின்னு எல்லாமே நமக்கு போட தெரியும். அதனால நான் வீடியோவை லென்த் பண்ணலை. இப்போ இதுக்கப்புறம் தான் நம்ம எல்லாருக்குமே டவுட் வரும், சிக்கன் எந்த அளவுக்கு வேகணும், அரிசி எப்போ நம்ம போடணும் அப்படிங்கிறதா நமக்கு டவுட்டு. இப்போ சிக்கனை ஒரு 15 நிமிஷம் நம்ம வேக வச்சிருக்கோம். இப்போ பார்த்தா ஆஃப் பாயில் ஆயிடுச்சு சிக்கன். இதுக்கப்புறம் நம்ம அரிசியை இதில் சேர்த்துடலாம். இப்போ அரிசியை சேர்த்துட்டோம். இப்போ அரிசி நம்ம சேர்க்கறதுக்கு முன்னாடி 1/2 hour நல்லா ஊற வச்சு நம்ம தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்துருக்கோம் அரிசியை. இப்போ அரிசிக்கும் பிரியாணிக்கும் எவ்வளோ தண்ணி சேர்க்கணும் அப்படிங்கிறது 1 கப்பு அரிசி எடுத்திங்கன்னா 2 கப்பு தண்ணி சேர்க்கணும். நம்ம சிக்கன் வேகும் போதே 1 கப்பு தண்ணி ஊற்றி நம்ம சிக்கனை வேக வச்சுருக்கோம். நார்மலாக சிக்கன்லேருந்து நமக்கு தண்ணி கிடைக்கும், அந்த தண்ணி நம்ம கணக்கில் எடுக்கக்கூடாது. 1 கப்பு அரிசி எடுத்தால் 2 கப்பு தண்ணி நம்ம எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் இப்போ நம்ம அரிசியை போட்ட பிறகு 1 கப்பு தண்ணி சேர்க்குறோம். கொதிச்ச தண்ணி தான் நம்ம சேர்க்குறோம். அரிசியை சேர்த்தாச்சு. இப்போ நம்ம புதினாவை சேர்க்கணும். ஏன் புதினாவை இப்போ சேர்க்குறோன்னா, நம்ம புதினாவோட வாசம் நமக்கு முழுமையாக அப்போ தான் கிடைக்கும். அதனால் புதினாவை சேர்த்துருக்கோம். தீயை வேகமாக வச்சு பிரியாணியை ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடுங்க. நல்ல கொதி வந்ததும் இந்த பதத்தில் உங்களுக்கு கிடைச்சிரும். ஸ்டவ்வை நம்ம 15 நிமிஷம் சிம்மில் வச்சிடலாம். அரிசி உடையாத அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டு காற்று போகாத அளவுக்கு ஒரு பிளேட்டை போட்டு நல்லா மூடி வச்சிருங்க. இப்போ நம்ம மூடிட்டோம். இப்போ 15 நிமிஷம் கழித்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். 5 நிமிஷம் ஓப்பன் பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா பிரியாணி உதிரி உதிரியாக சூப்பராக டேஸ்டியான பிரியாணி உங்களுக்கு கிடைச்சிருச்சு. இப்போ வாங்க இதை எடுத்து பார்க்கலாம். பாருங்க எவ்வளோ அழகாக எவ்வளோ உதிரியாக நம்மளுக்கு பிரியாணி கிடைச்சிருக்கு. இதை எல்லாருக்கும் நீங்கள் ஷேர் பண்ணி டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இந்த பிரியாணி வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். மறக்காமல் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.